Hi guys, இன்னைக்கு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட வந்திருக்க பிளேஸ் தான் பிரியங்கா டேஸ்டி மோமோஸ். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம மோமோஸ் தான் ட்ரை பண்ண போகிறோம். ஆல்ரெடி நாங்கள் இங்கே வந்து 2-3 டைம்ஸ் இங்கே சாப்பிட்ருக்கோம். சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் வந்து சிக்கன் மோமோஸ் ட்ரை பண்ண போகிறோம். அண்ட் இவங்கக்கிட்ட வந்து 2 டைப்ஸ் ஆஃப் மோமோஸ் இருக்குது. ஒன்று வந்து வெஜ்ஜு அண்ட் வந்து நான்வெஜ்ஜு. வெஜ்ஜில் வந்து வெஜ் மோமோஸ் வரும், நான்வெஜ்ஜில் வந்து சிக்கன் மோமோஸ் வரும். அண்ட் இந்த மோமோஸ் கூட நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்காக ஸ்பைசி சட்னி அப்புறம் ஸ்வீட் சாஸ் கொடுப்பாங்க. வெஜ் மோமோஸோட ப்ரைஸ் வந்து 60 rupees அண்ட் சிக்கன் மோமோஸோட ப்ரைஸ் வந்து 80 rupees. அதில் 8 பீசஸ் ஆஃப் மோமோஸ் உங்களுக்கு வரும். நாங்கள் இப்போ இருக்கிற கடை எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். மோமோஸ்லாம் செம்ம சூடாக இருக்குது. அப்படியே ஓப்பன் பண்ணும்போது பயங்கரமாக ஆவிலாம் வந்துட்டுருக்கு. எங்கள் ஹஸ்பண்ட் ஓப்பன் பண்ணி அப்படியே கார சட்னியோட டிப் பண்ணி சாப்பிட்டுட்ருக்காங்க. சுட சுட இந்த கார சட்னியோடு சாப்பிடும்போது சீரியஸாக சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் எக்ஸ்பர் வித் மோனோக்கு பதிலாக எக்ஸ்பர் வித் மனோ வந்திருக்காங்க. சூப்பராக இருக்கா. இப்போ நாங்கள் பக்கத்துலேயே இருக்க பசுமை பழமுதிர் சாட் அண்ட் ஜூஸ் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து நம்ம மோமோஸ் சாப்பிட்ற கடை பக்கத்துலேயே தான் இருக்குது. சொல்லப்போனால் அந்த பசுமை வாசலில் தான் அந்த மோமோஸ் ஷாப்பே இருக்குது. இவங்ககிட்ட நாங்கள் வந்து சமோசா சன்னா மசாலா வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். எனக்கு வேணாம் சொல்லிட்டேன். ஸோ அவங்களுக்கு மட்டும் தான் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரே கடை தான். ரைட் சைடு வந்து சாட் ஷாப்பும் லெஃப்ட் சைடு வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் ஷாப்பும் வச்சுருக்காங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லாம் நீட்டாக நல்லா கவர் பண்ணி வச்சுருக்காங்க. நான் இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது என்னென்னா அந்த தவாவில் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னென்னு சரியாக தெரியல. நானும் இங்கே நின்று எட்டி பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க பாவ் பஜ்ஜி சொன்னாங்க. இங்கே இவங்ககிட்ட வந்து எல்லா சாட் ஐட்டமும் இருக்குது. இந்த ஷாப்பில் 10 rupeesலேருந்து மேக்ஸிமம் 60 rupeesக்குள்ளே எல்லா சாட் ஐட்டமும் இருக்குது. ஸ்ப்ரிங் ரோலெல்லாம் வந்து நீங்கள் செட்டாக வாங்கினா 20 rupees. அதே நீங்கள் வந்து சிங்கிளாக ஒரே பீஸ் மட்டும் வேணும்னா 10 rupeesக்கு வாங்கிக்கலாம். ஒரு தவாவை நல்லா ஹீட் பண்ணி அதில் வந்து சமோசா கட்லெட் ஸ்ப்ரிங் ரோல்லாம் வச்சுருக்காங்க. அது எப்பயுமே ஹீட்டாக தான் இருக்கும் போல். நான் வேறு வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அதை கையில் வச்சு சுட்டுக்கிட்டேன். ரொம்ப ஹீட்டாக இருந்தது. அண்டு யாருக்கோ வந்து பாவ் பஜ்ஜி பண்ணிகிட்ருக்காங்க. நான் இன்னும் இது வரைக்கும் நான் சாப்பிட்டது கிடையாது. ஸோ அது எப்படி செய்கிறாங்கன்னாச்சும் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்ருக்கேன். கை சுற்றுச்சு. இந்த ஷாப் எங்கே இருக்குன்னா அம்பத்தூர் ராக்கெட்டுக்கு பக்கத்தான் இருக்குது. இன்னும் கரெக்டாக சொன்னால் கிட்ஸ் பார்க் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. பசுமை பழமுதிர் சாட் ஷாப். அப்புறம் அதுக்கு ஃப்ரெண்ட்லேயே வந்து மோமோஸ் கடையும் இருக்குது. ஒரு வழியாக வந்து நமக்கு சன்னா வந்து ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஏதோ வச்சுருக்காங்க சாட் ஐட்டம். நேம் கூட தெரியல, இது வரைக்கும் சாப்பிட்டதும் இல்லை. அது பெல் புரியா இல்லை என்னன்னே தெரியல. பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்குது. எப்படியாச்சும் எக்ஸ்பர் வித் மோனோன்ற சேனலை வச்சு எல்லாத்தையும் சாப்பிட்டு ட்ரை பண்ணிடுவேன். சாப்பிட்டு அந்த ஃபுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபைனலி மிக்சர்லாம் நல்லா மலைச்சாரல் மாதிரி தூவி ஆனியன்லாம் போட்டு நம்ம கொடுத்துட்டாங்க. இதோட ப்ரைஸ் 30 rupees தான். இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை காய்ஸ்.